நண்பர்களே வணக்கம். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருப்பது 2 ஆங்கில வார்த்தைகளை பற்றி. அதில் ஒன்று எக்ஸ்கியூஸ் மீ, இன்னொன்று சாரி. இந்த 2 வார்த்தைகளை வைத்து நாம் சில இடங்களில் நோய்களை பரப்பிக் கொண்டிருக்கிறோம். அது எப்படி சாத்தியமாகிறது? இந்த 2 வார்த்தைகளினால் எப்படி நோய் பரவிக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். அது சாத்தியம். நாம் மேலை நாடுகளினுடைய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆங்கில வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். குழந்தைகளுக்கும் ஆங்கில வார்த்தைகள் அதிகமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆங்கிலத்தில் பேசுவது அதிகம். ஒரு கூட்டத்தில் நிறைய நபர்கள் இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒருவருக்கு தும்மல் ஏற்பட்டால் அவர் உடனே எக்ஸ்கியூஸ் மீ என்று கூறுவார். கூறிவிட்டு பக்கத்தில் இருப்பவருடைய முகத்திலோ அல்லது எதிரில் இருப்பவருடைய முகத்திலோ தும்மி விடுவார். இல்லை என்றால் தும்முனதற்கு பின்பு சாரி என்று கூறிவிட்டு நகர்ந்து சென்று விடுவார். இதனால் அந்த கூட்டத்தில் இருக்கும் அனைவருக்கும் காய்ச்சல், சளி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேலை நாடுகளில் ஏன் இப்படி இந்த வார்த்தையை சொல்லி தும்மினார்கள் என்றால், ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது அவர் அந்த கூட்டத்தில் இருப்பவர்களிடத்தில் எக்ஸ்கியூஸ் மீ என்று கேட்டுவிட்டு வெளியே சென்று யாரும் இல்லாத இடத்தில் காற்றோட்ட பகுதியில் தும்மிவிட்டு மறுபடியும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். இதற்காக தான் உருவாக்கியது அந்த எக்ஸ்கியூஸ் மீ. அப்படியே அவர்களுக்கு அந்த கூட்டத்தில் தும்மல் ஏற்பட்டால் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய துணிகளையோ கர்ச்சீஃப்களையோ வைத்து தும்மிவிட்டு அல்லது இரும்பிவிட்டு பக்கத்தில் இருப்பவரிடத்தில் சாரி என்று மன்னிப்பு கேட்பார்கள். இதுதான் அவர்களுடைய வழக்கம். ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் தும்மிவிட்டு எக்ஸ்கியூஸ் மீ, தும்மிவிட்டு சாரி என்று கூறுவது மிகவும் தவறு. இதனால் நம்ம நாட்டில் நிறைய நோய்கள் பரவுவதற்கு உண்டான அபாயம் இருக்கிறது. ஆகையால் இனிமேலாவது நீங்கள் தும்மும் பொழுது வெளியில் சென்று தும்முங்கள், அல்லது உங்களுடைய ஆடைகளை அல்லது கர்ச்சீஃப்களை வைத்து தும்முங்கள்.